நான் இப்போ பெசன்ட் நகர் பீச்சில் நின்றுட்டு இருக்கேன். இன்னைக்கு டிராவல் வீடியோவில் நம்ம பெசன்ட் நகர் பீச்சை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். பொதுவாக பீச் பகலில் பார்க்க சுமாராக தான் இருக்கும், ஆனால் இரவில் ஆர்டிஃபிஷியல் லைட்ஸில் பார்க்க சும்மா ஜெகஜோதியாக இருக்கும். வாங்க இரவு நேரத்தில் பீச்சையும் அதில் இருக்க சில மனிதர்களையும் சந்திக்கலாம். 3 ரிங்கு போட்டிங்கன்னா கீழே இருக்கிற செடிகள் 1 2 போட்டால் கீச்சு. இதெல்லாம் ஒரே பாட்டு கிளாஸ் அடிக்கணும். அதில் 10 கிளாஸ் இருக்குது. 10 கீழே வந்து பெரிய செடிகள். இங்கே 10 ரிங் இருக்குது. ஏதாவது ஒரு பொருளை போட்டேன்னா எனக்கு அந்த பொருளை என் ராசி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஜெய் ஜக்கம்மா. சே 3 போச்சு. கரெக்டாக பார்த்து அடிக்கிறேன் இந்த தடவை. 5 போட்டேன், ஒன்றும் கிடைக்கல. இதான் நம்ம ராசியோ. 8 போட்டாச்சு. இதுலையாவது ஒன்று விழணும். அம்மா கருமாரி அம்மா. இந்த கடைசி ஏதாவது விழணும். ஜக்கம்மா இல்லையே. பெசன்ட் நகர் பீச்சில் மணி 9 ஆயிடுச்சு. சில்லுன்னு காத்தடிக்குது. ஃபிஷ் ஃப்ரை பண்ணுற வாசம் வேறு வருது. போய் ஃபிஷ் ஃப்ரை ட்ரை பண்ணி பார்க்கலாமா? இங்கே ரஷிகா மீன் வறுவல்னு இருக்குது. இங்கே போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவாண்ணா? இதுதான் வவ்வாலா? ஓகே. அப்போ இது இதுதான் பாறை. அப்போ ஓகே ஓகே. ஓகே. இது எவ்வளோண்ணா? இது வஞ்சரம் எவ்வளோ? 120. மற்ற மீனெல்லாம் இதெல்லாம் 120 தான். 120 180. ஓகே. இப்போ நான் சொன்னோன்னே நீங்கள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போய் பொரிச்சு எடுத்துகிட்டு வந்து தந்துடுவீங்களா? பாம்ஃப்ரெட் ஒன்று. ஆ எவ்வளோ நேரம் ஆகும்? 5 மினிட்ஸ் ஆகுன்றாங்க. நான் போய் உட்காடுறேன். ரெடியானோன்னு வந்து பிடிக்கலாம். ஆர்டர் பண்ண பாம்ஃப்ரெட் வந்துடுச்சு. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள், மசாலாலாம் தடவி. ஸோ சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து லெமன் அப்படியே பிழிஞ்சிட்டு டேஸ்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பீஸை நான் எடுத்து அப்படியே அந்த மசாலாவில் எலுமிச்சம்பழம் தடவி இந்த உப்பு காற்றுக்கு சாப்பிட்டா செமையாக இருக்குது. உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கலந்து செமையாக இருக்குது. சாப்பிட்டா அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. சரி சாப்பிட தானே வந்திருக்கோம், நல்லா வெட்டுவோம். கூட இந்த ஆனியனும் இருக்கு. நைட்டில் பெசன்ட் நகர் பீச்சில் இந்த காற்றுல அப்படியே சாப்பிட்டு பாருங்களேன். சான்ஸ்லெஸ். டேஸ்ட் வேற லெவல், அடிச்சுக்க முடியாது. அப்படியே எலுமிச்சை மரத்தை புழிஞ்சு எலுமிச்சை மரத்தை அப்படி புழிஞ்சிட்டு பெரிய பீஸ் அப்படியே எடுத்து சான்ஸ்லெஸ்.
இங்கே ஒரு டாக் என்னை பார்த்துட்டே இருக்கு, குட்டி டாகு. அதுக்கு கொஞ்சம் போடலாம். ஃபிஷ் ஹெட்டு வந்து நான் சாப்பிட மாட்டேன். நான் இப்போ அதை வந்து டாக்ஸ்க்கே போட்டுடுறேன். ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட்டு முடிச்சுட்டேன். செம்ம டேஸ்ட்டு. டேஸ்ட்டோட ரகசியம் என்னன்னு உள்ளே போய் பார்க்கலாம். அவங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இங்கே தான் ஃபிஷ் ஃப்ரை பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா ஹீட் அப்படியே இங்கே அடிக்குது. அதனால தான் என்னமோ அப்படியே பொரிஞ்சு வருது. அதனால இது என்ன ஆயில்லாம் யூஸ் பண்ணுறீங்க? ரீஃபைண்ட் ஆயில், நார்மல் ஆயில் யூஸ் பண்ணுறீங்க. இங்கே ஃபுல்லாக இஞ்சி பேஸ்ட்டு. ஓகே. மசாலானா அது ஃபுல்லாக நீங்களே தயாரிச்சதா? ஓ, அதுக்குன்னு சீக்ரெட் ரெசிபி வச்சுருக்கீங்களோ? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சீக்ரெட் ரெசிபி வச்சுருக்கீங்க இந்த மசாலாலே. ஓ, நல்லா குப்பு நல்லா இருக்குது. எவ்வளோ வருஷமாக நான் நடத்துகிறீங்க? 2005லேருந்து கடை போடுறீங்களா? எப்படின்னா 2004 சுனாமி வந்தது. ஓ, இப்போ கடை எல்லாம் போயிடுச்சு. அதுலேருந்து நான் கடை போகிறேன். 2004 தான் மேரேஜ் ஆச்சு. 2005லேருந்து நான் கடை போகிறேன். ஓகே. எப்படிண்ணா போகுது? சூப்பராக பண்ணிடுறேன். செமையாக போயிட்டுருக்கேன். ஓகே, தான் வரும். செமையாக இருக்குண்ணா. மீன் டேஸ்ட் செமையாக இருக்குது. உங்கள் பேர் என்ன? என் பேர் கார்த்திக். கடை பேர் ரசிகா. ஓகே. தான் கடை பேர். ஓ, அப்படிங்களா? படிக்கிறேன். 6th படிக்கிறாங்க. அது செமையாக இருந்துச்சுண்ணா. மீன் செமையாக இருந்தது. இங்கே சுற்றி ஐஸ் கோலா ஷாப்ஸ் இருக்குது. இப்போ வின்டர், அதனால் நம்ம எதாவது சாப்பிட்டா கோல்டு வரும். பெட்டர் அவாய்ட் பண்ணிடலாம். இந்த சில் கிளைமேட்டில் சுக்கு காஃபி செம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பேர் பாண்டியன். சரி, அப்படியே நார்மலாக ஓடிக்கிட்டு என்னை விட இப்போ கொஞ்சம் கம்மி தான். ஒரு நாளைக்கு எங்கிட்ட ஒரு 600 700 வரும். சனி ஞாயிறு மட்டும் ஒரு 1000 வரும். போட்டுச்சேன்னா முதல் போக நம்மளுக்கு ஒரு 500 600 நிற்கும். சந்தோஷம், எந்த பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு சொந்த ஊர் மதுரை சைடு. நம்ம வந்து பையன் வந்து இன்ஜினியர் படிச்சிருக்க சேரமில் படித்து முடிச்சு ஒரு இப்போ தான் ஒரு பேங்க்கில் வேறு ஒர்க்கிங் பண்ணுறது. சரி, என்ன பண்ணுறது? நம்ம செய்கிற வேலை செய்யணும்ல. கரெக்டு. நம்ம உழைப்பு இருக்கிற வரைக்கும் நம்ம கை கால் இது வரைக்கும் நம்ம பார்க்கணும். அது பிற்பாடு உட்காந்த காலத்துக்கு பார்க்கல பிற பார்த்துருக்கோம். கண்டிப்பாக பார்ப்பாங்கண்ணா. கண்டிப்பாக பார்ப்பாங்க. இதில் படிக்கிறான் கோயம்புத்தூரில். ஓகே. அவனும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தான் படிக்க வச்சுருக்கேன். கல்யாணம் பண்ணி எனக்கு 20-25 வருஷம் மேலே ஆச்சு. இது வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரமாக 2 வீட்டில் 3 வீட்டில் போய் வேலை செய்வாங்க. வீட்டு வேலை 2 பையன் இருக்கிறான். அவங்க நல்லா இருக்காங்க. அப்போ நம்ம வந்து நம்ம குழப்பம் பார்த்துக்கணும். நம்ம 10 ரூபா சம்பாதிச்சா இப்போதைக்கு அலையிற வரைக்கும் அலைவோம். விடியாத காலத்து பார்த்துக்கிட்டோம். 800 900 வரும் கரண்ட் பில்லு 2 மாதத்துக்கு தடவை. ஒன்றும் சமாளிக்க முடியல. எப்படியோ வச்சு ஓட்டுறோம். ஒன்றுமே செய்ய முடியலங்கண்ணே. கஷ்டம் தானே. கஷ்டப்படுதா? இன்னைக்கு விலைவாசி அப்படி இருக்கு. ஒன்றும் எவ்வளோண்ணா? ஒன்று 10 ரூபா. என்ன இது வச்சுக்கோங்க. இருக்கட்டும் நான் வச்சுக்கோங்க. தேங்க்யூ அண்ணா. அதாவது உழைச்சு சந்தோஷமா இருக்கேன்னு சொல்ற ஒரு பர்சன்ப்பா. ஆனால் அங்கே பாருங்க அண்ணா, ஒரு தடவை மணி 10 ஆயிடுச்சு. பீச்சில் இப்போதைக்கு கால் நினைக்கிற ஐடியா இல்லை, ஏன்னா ரொம்ப சில்லுன்னு இருக்குது. ஆனால் இப்படி தனியாக நின்று பீச்சை பார்க்குறதே ஒரு தனி சுகம்தான். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே அழகாக. இப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கே. இப்படியே ஒரு 10 நிமிஷம் பார்த்துக்கிட்டே இருந்தா மெடிடேஷன் பண்ணதுக்கு சமம். டிசம்பர் மாதம் பனியாக இருக்குது. அப்படியே ஃபுல்லாக சில்லுன்னு இருக்குது. அப்படியே ரொம்ப நடுக்கமாகவும் இருக்குது. ஆனாலும் நான் இந்த இடத்த நின்று அப்படியே ரசிக்க போகிறேன்.
எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்மித் மெமோரியல் தெரியுது. இந்த பிளேஸை நிறைய சினிமாவில் பார்த்துருப்பீங்க. இப்போ லேட் நைட் ஆச்சு, அதனால் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்னொரு நாள் பகலில் வந்து நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நைட் 10:30 ஆகிடுச்சு. பீச்சை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டேன். நைட்டில் பீச்சை சுற்றி பார்க்கறது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ். இன்னொரு புது எக்ஸ்பீரியன்ஸோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் உங்கள் பிரியாராம். அன்டில் நெக்ஸ்ட் வீடியோ, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஃபோக்ஸ் வேர்ல்டுன்னு கிட்ஸ் கார்னிவல் போட்டிருக்காங்க. உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். என்ட்ரி ஃப்ரீ தான்.